ஹலோ நண்பா, அப்படியே 30 வருஷத்துக்கு பின்னாடி டைம் டிராவல் பண்ணி பார்த்தோம்னா சாப்பாடுனாலே அதிகமானவங்க வீட்டில் இந்த கம்மங்கூழ் தான் நண்பா காணப்படும். அப்படியே டைம் டிராவல்லாம் முடிச்சுட்டு இப்போ இருக்க காலத்துக்கு வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு சில இடத்துல தான் இந்த மாதிரி கம்மங்கூழ் கிடைக்கும். அது எங்கன்னா இந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில தான் ஒரு பானையில் கம்மங்கூழ்லாம் ஊற்றி வச்சுக்கிட்டு அது கூட நிறையா சைடிஷ்லாம் வச்சுக்கிட்டு வயிறு நம்புற மாதிரி ஒரு செம்பில் ஊற்றி 20 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இந்த கம்மங்கூழ் ஒரு முடக்கு குடிச்சுக்கிட்டு அந்த சைடிஷையும் எடுத்து சாப்பிட்றப்ப வேற லெவலில் இருக்கணும் நண்பா. இந்த மாதிரி கடையில் கம்மங்கூழ் குடிச்சிருக்கீங்களா? அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம், வெயிட் பண்ணுங்க.